எனக்கு புடவை கட்டெல்லாம் சுத்தமாக வராது. ஆனால் இந்த மாதிரி செட்டிநாடு காட்டன்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது போட்டுக்கணும் இந்த ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் உங்களுக்கு தான். நீங்கள் நல்லா கேர்லியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், ஆப்வியஸ்லி நமக்கு இங்கே ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக நீட்டாக ஸ்டிச் பண்ணி அவங்க உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. இந்த செட்டிநாடு காட்டன் சல்வார் செட் வந்து எனக்கு அருவி ஃபேப்ரிக்லேருந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு கஸ்டமைஸ்டு ட்ரெஸ், என்னோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இதை ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. லுக் அட் த பார்டர், எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குல்ல இந்த கலர் காம்பினேஷன். இது கூட நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு பெப்ளம் டாப், ஷார்ட் டாப், லாங் டாப், அனார்கலி, இந்த மாதிரி என்ன குவாட் செட்ஸ் இந்த மாதிரி என்ன கேட்டாலும் அவங்க உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்க. இந்த செயின் லிங்க் கேட்டிருந்தீங்க. இந்த இன்ஃபினிட்டி செயின் வந்து பி ஆன் ட்ரெண்டி அக்சசரிஸ் அவங்க தான் சென்ட் பண்ணி. இந்த செயின் அண்ட் பிரேஸ்லெட்லாம் ரெகுலர் யூஸ் ஒன்றுமே ஆகாது, ஆன்டி டார்னிஷ் மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பேஜை செக் பண்ணி பாருங்கள். ஷீ ஹேவிங் அமேசிங் கலெக்ஷன். இதுதான் ஹோல் லுக். இருக்குல்ல, இந்த லுக் பிடிச்சிருந்துச்சுன்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன்.